நேற்று வந்து அண்ணன் சேலத்துலேருந்து வந்திருந்தார். வரும்போது அவங்க வீட்டில் நிறைய லவ் பேர்ட்ஸ் இருக்குது. அதுலேருந்து ஒரு பேர் நம்மளுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தார். ஒன்று வந்து ஒயிட் கலர், இன்னொன்று வந்து வயலட் கலர். ரெண்டுமே சூப்பராக இருக்குது. புது வீட்டுக்கு வந்த வச்சுக்கு 2 பேரும் கொஞ்சம் நர்வஸாக இருந்தாங்க. கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. புது குரலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பேரை நம்ம இவங்க 2 பேருக்கு வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க 2 பேரையும் இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு வளர்க்கலாம்னு சொல்லிட்டு வீட்லேயே வந்து ஒரு கேஜ் நாங்களே ரெடி பண்ணியிருந்தோம். அந்த கேஜில் தான் இப்போ நாங்கள் வந்து இவங்களை விட போகிறோம். இந்த கேஜ் வந்து எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் கிட்ட வீடியோ இருக்குது. அந்த வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதையுமே ஒரு ஷார்ட்ஸாக போடுறேன். இந்த கேஜுக்குள்ளே விட்டவொடனே செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க. படிக்கட்டெலாம் ஏறி ஏறி விளையாடிட்டு இருந்தாங்க. ஊஞ்சல்லாம் செம்ம ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு என்ன பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.